கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் இந்த நல்ல வேலையில தேவ சமூகத்தில் நம்ம கூடி கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு கிருபையை தேவன் நம்ம கொடுத்திருக்கிறார். நம் தேவன் நல்லவர். இந்த லைவ் மூலம் உங்களை எல்லாரும் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம், கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம், கர்த்தரை உயர்த்த போகிறோம். ஹல்லேலூயா. நீங்க இருக்கிற இடங்கள்ல ஹல்லேலூயா கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி, அப்பா இந்த நல்ல தருணத்தை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆவியானவரே, எங்களை ஆளுகை செய்யும் அப்பா. மரியாதை போல ஆண்டவரே நான்மா உம்மை பாடுகிறதப்பா. என் இதயம் உம்மை துதிக்கிறது ஆண்டவரே. என் ஆவி உம்மில் களி கூறுகிறது, உம்மில் மகிழுகிறது ஆண்டவரே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் தேவனை உண்மையான இருதயத்தோடு ஆராதிக்க ஆயத்தமா இருக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தரை உயர்த்துவோமா, கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், இயேசு நல்லவர். ஹல்லேலூயா. ஓ நன்றி. கர்த்தரை உயர்த்த, கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு நல்ல நேரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறபடினால் ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் ஆன்மா உம்மை பாடுகிறதப்பா. என் இதயம் ஆண்டவரே உம்மை துதிக்கிறதையா. ஓ என் ஆவி உம்மிலே களி கூறுகிறது, மகிழுகிறது ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்துகிறேன், உம்மை உயர்த்துகிறேன் என்று சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. என் ஆன்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும், இயேசு நல்லவர். என் ஆன்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும், இயேசு நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, hallelujah, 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 hallelujah. சொல்லுங்க எல்லாரும். hallelujah, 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 hallelujah. சந்தோஷத்தோட hallelujah, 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 hallelujah. சேற்றிலிருந்த என்னை கரத்தால் தூக்கி எடுத்தான், நாற்றமெல்லாம் மாற்றினான், இரத்தத்தாலே கழுவினான். சேற்றிலிருந்து என்னை கரத்தால் தூக்கி எடுத்தான், நாற்றமெல்லாம் மாற்றினான், இரத்தத்தாலே கழுவினான். இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் ரட்சகர், இயேசுவே என் மீட்பர், இயேசுவே என் ராஜா, இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் ரட்சகர், இயேசுவே என் மீட்பர், இயேசுவே என் ராஜா. என் ஆன்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும், இயேசு நல்லவர். என் ஆன்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும், இயேசு நல்லவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, hallelujah, hallelujah, hallelujah. எத்தனை பேர் இந்த வேளையில சொல்ல முடியும்? கர்த்தர் என்னுடைய மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடைவதில்லை, இம்மட்டும் நடத்தினவர் இனிமேல் என்னை நடத்துவார் என்று விசுவாசிக்கிறவங்க சேர்ந்து பாடி கர்த்தரை ஆராதிப்போமா? ஹல்லேலூயா. கர்த்தர் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன், இதுவரை நடத்தினார், இனிமேலும் நடத்துவா. சொல்லுங்க. கர்த்தர் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன், இதுவரை நடத்தினார், இனிமேலும் நடத்துவார். ஒரு முறை கூட. கர்த்தர் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன், இதுவரை நடத்தினார்,
இனிமேலும் நடத்துவார். இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் ரட்சகர், இயேசுவே என் மீட்பர், இயேசுவே என் ராஜா, இயேசுவே என் ஆண்டவர், இயேசுவே என் ரட்சகர், இயேசுவே என் மீட்பர், இயேசுவே என் ராஜா. என் ஆன்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும், இயேசு நல்லவர். என் ஆன்மா பாடும், என் இதயம் துதிக்கும், என் உதடுகள் போற்றும், இயேசு. கரங்களை அசைத்து ஹalleluya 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 ஹalleluya. One more time எல்லாரும் ஹalleluya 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 ஹalleluya. சந்தோஷத்தோட எல்லாரும் ஹalleluya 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 ஹalleluya. கர்த்தர் நல்லவர், நம்முடைய மேய்ப்பர், நம்மை நடத்துவார். பசும்புல் வெளியிலே அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நம்மை அற்புதமாய் நடத்தி நம்முடைய ஆத்துமாவை திருப்திப்படுத்துகிற ஒரு நல்ல தெய்வன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் வாக்குரைத்தவர், அவர் வாக்கு மாறாதவர். ஆமென். அவர் செய்த வாக்கு தத்தத்தில் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வேதம் சொல்லுகிறது கொரிந்தியர் புஸ்தகத்தில் அவர் சொன்ன வாக்கு தத்தங்கள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதாம். அல்லேலூயா ஆமென். வானமும் பூமியும் ஒளிந்து போனாங்க, ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளோ ஒளிந்து போகாது. அவருடைய வார்த்தைகள் சத்தியம், அது நிச்சயம் நிறைவேறும், அது அப்படியே ஆகும். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளை இட அது அப்படியே நடக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவருடைய சித்தமின்றி தலை முடி கூட உதிராது என்று வேதம் சொல்லுகிறது. எத்தனை பேர் இந்த நல்ல வேளையில விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் சொன்னது நிச்சயம் என் வாழ்வில நிறைவேறும். எனக்கு வாக்கு பண்ணினவர் அதை நிறைவேற்றி முடிக்க வல்லவராய் இருக்கிறார்னு நம்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க, உறுதியோடு இருக்கிறவங்க எங்களோடு கூட சேர்ந்து இந்த பாடலை பாடுங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. வாக்கு பண்ணவர், உண்மையுள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். வாக்கு பண்ணவர், உண்மையுள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. வாக்கு பண்ணவர், உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். சொல்லுங்க, வாக்கு பண்ணவர், உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது, அவ சித்தமின்றி தலைமுடியும் உதிர்ந்திடாது. நம்புறீங்களா? கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது, அவ சித்தமின்றி தலைமுடியும் உதிர்ந்திடாது. நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாய் முடிவு உண்டு,
உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். பாடுங்க. தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. கர்த்தரை நம்பினோர் மாண்டதில்லை, எவரும் அப்பத்துக்கு இறந்து தெரிந்ததில்லை. ஆமென். கர்த்தரை நம்பினோர் மாண்டதில்லை, எவரும் அப்பத்துக்கு இறந்து தெரிந்ததில்லை. 7 தரம் வீழ்ந்தாலுமே எழும்பி நிற்க செய்திடுவாரே. ஓ ஆமென். 7 தரம் வீழ்ந்தாலுமே எழும்பி நிற்க செய்திடுவாரே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவர், வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அவர்கள் ஓடினாலும் இளைப்படைந்து போக மாட்டாங்க, நடந்தாலும் சோர்ந்து போகவே மாட்டாங்க. கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். அவர்கள் கழுகை போல பலனை பெற்று உயர எழும்பி பறப்பார்கள். சேர்ந்து பாடுவோமா? கர்த்தருக்கு காத்திருப்போர் பலனடைவார், அவர்கள் கழுகை போல உயர எழும்பி பறந்திடுவார். கர்த்தருக்கு காத்திருப்போர் பலனடைவார், அவர்கள் உயர் போல எழும்பி பறந்திடுவார். ஓடினாலும் இளைப்படையாரே, நடந்தாலும் சோர்ந்து போகாரே. ஓடினாலும் இளைப்படையாரே, நடந்தாலும் சோர்ந்து போகாரே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தை உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். வாக்கு பண்ணவர் உண்மையுள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. கர்த்தரின் வார்த்தைகள் சத்தியமே, அவைகள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமே. கர்த்தரின் வார்த்தைகள் சத்தியமே, அவைகள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமே. பேதையை ஞானியாக்குமே, ஆத்துமாவை உயிர்ப்பித்திடுமே. எந்த பேதையை ஞானியாக்குமே, ஆத்துமாவை உயிர்ப்பித்திடுமே. சொல்லுங்க எல்லாரும். ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆம் என்றும் ஆமென் என்றும் உள்ளதே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. தேவ ஜனங்களே, இந்த வேளையில வாக்குத்தத்தங்களை பெற்றோம், அது நிறைவேறவில்லையே என்கிற ஒரு பெரிய குழப்பத்தோடு இருக்கிறீர்களா? சந்தேகத்தோடு இருக்கிறீர்களா? அல்லது மனமுடைந்து சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார், ஆனால் வேதம் சொல்லுகிறது சாராளுடைய கற்பமோ அது செத்து விட்டது என்று. ஹல்லேலூயா. ஆனால் வாக்கு பண்ணினவர் ஏற்ற வேளை வரும் பொழுது சாராளை நினைத்தருளினார். நினைத்தருளின தேவன் சாராளை கருவுறச் செய்தார். ஹல்லேலூயா.
கர்த்தர் தாம் வாக்கு உரைத்ததில் அவர் உண்மையுள்ளவர். கொடுத்த வாக்கு தத்தங்களை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய காலத்துல உங்கள் காலம் நிறைவேறும் பொழுது உங்களுக்கு அவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை அவர் உங்களுக்கு நிறைவேற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. சேர்ந்து பாடுவோம், கர்த்தரை உயர்த்துவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்றும் ஆமென் என்றும் உள்ளதே. கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆமென்றும் ஆமென் என்றும் உள்ளதே. கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். வாக்கு பண்ணவர் உண்மை உள்ளவர், தம் வாக்கை நிறைவேற்ற வழியாக வந்தவர். ஆமென்றும் ஆமென் என்றும் உள்ளதே. கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஆமென்றும் ஆமென் என்றும் உள்ளதே. கர்த்தர் சொன்ன வார்த்தைகள் அனைத்தும் உண்மையே. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தேவ ஜனங்கள் உங்க வலது கரத்தை உயர்த்தி இந்த நல்ல காலை வேளையில், ஆண்டவரே ஹல்லேலூயா, என் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்கிறவர், அவர் வாக்குரைத்ததில் உண்மையுள்ளவர், அவர் நிறைவேற்றி முடிக்க போதுமானவராயிருக்கிறார். என் கர்த்தரை நான் முழுவதுமாய் நம்பி இருக்கிறேன். என் நம்பிக்கைக்கு உரியவர் அவர். என் நம்பிக்கைக்கு ஒருபோதும் பாதகம் செய்யாத கர்த்தர். அவர் நேற்றும் என்றும் என்றும் மாறாதவர். அவர் உண்மையுள்ள தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க நிச்சயித்திருக்கும் பொழுது பரமபிதா அதை காட்டிலும் அதிகமாய் செய்வார் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் தகப்பன் எனக்கு விசேஷித்தவைகளை செய்கிறவர். தாம் கொடுத்ததில் தாம் உரைத்ததில் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சாலமோன் விதமாய் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் உம்முடைய வாக்கினால் உரைத்ததை எல்லாம் உம்முடைய கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர் என்று. ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அவர் வார்த்தையினால் உரைத்ததை எல்லாம் தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுகிற காலம் வந்துவிட்டது. விசுவாசிக்கிறவர்கள் இருக்கிற இடங்கள்ல கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுவீங்களா? ஹல்லேலூயா. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, நான் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தே. நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே. நன்றி நன்றி ஐயா. உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தே. நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே. நன்றி நன்றி ஐயா. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே. விசுவாசத்தோடு நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, எனக்காகவே யாவையும் செய்து முடித்தே. நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே. நன்றி நன்றி ஐயா. நான் எனது பிள்ளைக்கு நல்ல ஈவை கொடுக்கிறேன். பரமபிதாதை பார்க்கிலும் கொடுத்தீர்.
அதிகமாக தருபவரே. சொல்லுங்கப்பா. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ. நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே. நன்றி நன்றி ஐயா. முழு மனதோடு சொல்லுவோம் ஆண்டவரை பார்த்து. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ. நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே. நன்றி நன்றி. ரெண்டு கரத்தை உயர்த்தி சொல்லுங்க அப்பா. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. நீங்க பாடுங்கப்பா. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்த நன்மை நினைக்கையிலே. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்த நன்மை நினைக்கையிலே. தன்னால கண்ணு கலங்குது கர்த்தாவே உம்மை நினைக்குது. தன்னால கண்ணு கலங்குது கர்த்தாவே உம்மை நினைக்குது. ரெண்டு கரத்தை உயர்த்தி அப்பா. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய அவர் அன்பை உணர்ந்து நேசத்தை உணர்ந்து. ஓ ஹல்லேலூயா. ஓ என் தெய்வமே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. இயேசுவே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து. ஓ சொல்லுங்க சொல்லுங்க. இந்த தெள்ளு பூச்சிக்கு ஓ ஆவியானவரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. ரெண்டு கரத்தை உயர்த்தி சொல்லுவோம் அப்பா. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. தகப்பனே. இந்த தெள்ளு பூச்சிக்கு நல்ல வாழ்க்கைய தந்தீரே. என்னை நல்லவனாக்கி எல்லையில் வைத்து கொண்டீரே. நல்ல தகப்பனே. வேற எதுவும் இல்லை அப்பா. நல்ல வாழ்க்கையை கொடுத்து நல்ல ஜீவன் சுக பலத்தை கொடுத்து எங்களை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் பாதுகாத்து அதிசயமாய் நடத்தி வருகிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றும் உமக்கு நாங்கள் உண்மையுள்ளவர்களாக ஓட முடிவு பரிந்தும் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய திருக்கரத்துல எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். உமக்கே எல்லா துதி கன மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.